வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம மணிஷ் பாரம்பரிய மருத்துவமில் நீங்கள் பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னா ஆட்டுக்கறி ஈரல் பெப்பர் ஃப்ரை. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஆட்டுக்கறி ஈரல் 1/2 kg எடுத்துக்குவோம். சீரகம் சிறிதளவு, கடுகு சிறிதளவு, 2 வெங்காயம், இதை வந்து பெருசாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சிறிதளவு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 3 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் சிறிதளவு, தேங்காய் 1. இது வந்து சின்ன பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 1 போதும். இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளியாக பார்த்து 1 எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் 3 குழிக்கரண்டி. இப்போ இது வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து கசகசா, சோம்பு, 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸ் அப்புறம் தேங்காய், இந்த ஒரு தக்காளியும் போட்டு நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து அந்த மசாலா வந்து அரைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். இது வந்து நம்ம ஃப்ரையில் பண்ணும்போது சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு குக்கர் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதே அட் த சேம் டைம் இங்கே வந்து நம்ம இந்த ஈரலை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு குக்கர் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் ஹீட் ஆனோடனே தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் தேவையான அளவு சீரகம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ 2 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். வெங்காயம் சேர்த்து ஒரு 1 நிமிஷம் ஆன உடனே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். இது ரெண்டுமே வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஓரளவுக்கு எல்லாமே கோல்டன் ப்ரௌன் கலர் வர ஆரம்பித்த உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல், இது வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். வெங்காயம் எல்லாம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடனே நம்ம கழுவி வச்சுருக்க ஆட்டுக்கறி ஈரல் எடுத்து சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து நம்ம சேர்த்துட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஆயிலெலாம் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகி அது பிரிஞ்சு வந்துச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா இந்த கறியோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து தனியாத்தூள் சிறிதளவு. இதெல்லாம் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட், அதாவது அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். அந்த பச்சை வாசனை போகிற ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டோம். இப்போ தேவையான அளவு சால்ட் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா குக்கர் போட போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம குக்கர் போட்டு மூட போகிறோம். மூடிட்டதுக்கப்புறம் ஒரு 3 விசில் வரணும். இப்போ 3ஆவது 3 விசில் வந்துடுச்சு. இப்போ 3 விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டதுக்கப்புறம் மறுபடியும் தாளிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ட்ரை பண்ணணும். ஈரல் ஃப்ரை
சுவையான ஆட்டுக்கறி ஈரல் ஃப்ரை முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு சுவைத்து பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.